ஒரு ஓவியனின் தூரிகை சொல்லும் கதை. ஒவ்வொரு கோட்டிலும் உயிரின் விதை. சுவர் முழுதும் வண்ணங்கள் பூத்தாலும் என் சொந்த சுவரில் கனவுகள் தான் முளைக்கும். கையில் நிறங்கள், நெஞ்சில் பாருங்கள், காலம் வரைந்த வாழ்க்கை ஓவியம். கண்ணீரை கூட வண்ணமாய் தீட்டி காதல் கலந்து வாழ்ந்த காவியம். தூரிகை பேசுது, மௌனம் கேட்குது, தூசியில் கூட நான் கனவுகள் விதைக்கிறேன். உலகம் பாராட்டும் சித்திரம் தீட்டினாலும் உயிரின் சித்திரம் இன்னும் முடிக்கவில்லை. விடியும் முன்பே விழித்தெழும் விடிகள் வீட்டின் விளக்காய் எரிகின்றன. வெயிலும் மழையும் தோளில் விழுந்தாலும் வேண்டுதல் மட்டும் வாடுவதில்லை. வண்ணக் குடுவையில் வானம் கலக்கிறேன், வாழ்க்கை குடுவையில் நம்பிக்கை கலக்கிறேன். ஒவ்வொரு கோட்டிலும் ஓர் உயிர் துடிக்கிறது. ஒவ்வொரு நாளும் நான் மறுபிறவி எடுக்கிறேன். வெள்ளை சுவர் என்னை எதிர்நோக்கி நிற்கிறது, வெறுமையான மனதைப் போல. அதில் நான் தீட்டும் ஒவ்வொரு நிறமும் என் நெஞ்சின் காயத்தை மறைக்கிறது. நகரம் முழுதும் என் கைகள் பேசுகின்றன, நான் மட்டும் மௌனமாய் நடக்கிறேன். விளம்பர பலகையில் சிரிக்கும் முகங்கள், என் வீட்டில் பசியின் முகம் பார்க்கிறேன். ஏணியின் மேலே நின்று வானம் தொட்டாலும் என் கால்கள் மண்ணை விட்டு நகரவில்லை. கலைஞன் என்ற பெயரை உலகம் கொடுத்தாலும் உழைப்பாளி என்ற பெருமை போகவில்லை. வண்ணம் பூசும் கை நடுங்கலாம், ஆனால் நம்பிக்கை நடுங்காது. காலம் அழிக்கும் சுவர்களை விட அன்பால் வரைந்த இதயம் நிலைக்கும். ஒரு ஓவியனின் தூரிகை சொல்லும் கதை. ஒவ்வொரு கோட்டிலும் உயிரின் விதை. என் மகன் புத்தகத்தில் எதிர்காலம் எழுதுகிறான், என் வேர்வை அதற்கான மையாய் மாறுகிறது. என் மகள் சிரிப்பில் நிலவு மலர்கிறது, அவள் பட்டம் தான் என் வாழ்வின் வெற்றி. நான் ஏறிய ஏணியை அவர்கள் ஏற வேண்டாம், அறிவின் படிக்கட்டில் உயரம் தொடட்டும். நான் பிடித்த தூரிகையை அவர்கள் பிடிக்க வேண்டாம், அவர்கள் கனவுகளை உலகமே வரையட்டும். பள்ளி கட்டணம் செலுத்தும் ஒவ்வொரு நாளும் பசியை விழுங்கி பெருமையை சாப்பிடுகிறேன். பிள்ளைகள் அப்பா என்று அழைக்கும் ஓசை என் உயிரின் தேசிய கீதமாகிறது. ஒரு ஓவியனின் தூரிகை சொல்லும் கதை. ஒவ்வொரு கோட்டிலும் உயிரின் விதை. தம்பியின் திருமணம் என் தோளில் நடந்தது, தங்கையின் கண்ணீரை நான் துடைத்தேன். என் ஆசைகள் அனைத்தையும் ஒதுக்கி வைத்து அவர்களின் நாளைக்கு வெளிச்சம் ஏற்றினேன். கடமை என்ற சொல்லை கடவுளாய் நினைத்து காலம் முழுவதும் தலை குனியவில்லை. உறவுகள் நிம்மதியாய் உறங்க வேண்டும் என்பதற்காக என் தூக்கத்தை வருடங்கள் தியாகம் செய்தேன். யாரும் பார்க்காத அந்த இரவுகளில் நட்சத்திரங்களோடு நான் பேசினேன். நாளை நல்ல நாள் வரும் என்று நானே எனக்குள் நம்பிக்கை சொன்னேன்.
கண்ணீரை மறைக்கும் புன்னகைதான் உழைப்பாளியின் உண்மையான அலங்காரம். வாழ்க்கை சுமை அல்ல, அன்பு சுமக்கும் ஒரு புனித பயணம். ஒரு ஓவியனின் தூரிகை சொல்லும் கதை, ஒவ்வொரு கோட்டிலும் உயிரின் விதை. மனைவியின் மௌன காதல் வறுமை வாசலில் நின்ற நாளெல்லாம் பாசம் குறையாத பூவாயிருந்தவள். என் தோல்விகளை தோளில் சுமந்து என் வெற்றிகளை விடியில் சிரித்தவள். அவள் கையில் ஒரு டம்ளர் தேநீர், என் மனதில் 1000 நம்பிக்கை. நீ இருக்கிறாய் என்ற அவள் ஒரு வார்த்தை, நான் வாழ இன்னொரு காரணம். என் கைகளில் வண்ணம் ஒட்டியிருந்தது, அவள் கைகளில் அன்பு ஒட்டியிருந்தது. உலகம் என்னை ஓவியம் என்றது, என் வாழ்க்கையை ஓவியமாக்கியது அவள்தான். ஓவியனின் தூரிகை சொல்லும் கதை, ஒவ்வொரு கோட்டிலும் உயிரின் விதை. மனைவியின் மௌன காதல் வறுமை வாசலில் நின்ற நாளெல்லாம் வாசம் குறையாத பூவாய் இருந்தவள். என் தோல்விகளை தோளில் சுமந்து என் வெற்றிகளை